ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா உதிராமல் டேஸ்ட்டாக எப்படி ஃபிஷ் ஃப்ரை பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக பாறை மீன் 1 கிலோ எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பிளேட்டில் 2 ஸ்பூன் நார்மல் மிளகாய் பொடியும் 3 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடியும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகு பொடி, 3 ஸ்பூன் தனியா பொடி, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் தேவையான அளவு சால்ட்டு. ஃபுட் கலர் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு 3/4 எலுமிச்சம்பழம் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் லாஸ்ட்டாக 1 ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். மசாலா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போனா தான் மீனில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பேஸ்ட்டை மீனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மீன்லையாக எடுத்து தனித்தனியாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்போனா தான் அந்த மசாலா ஃபுல்லாக நல்ல மீனில் அப்சர்வ் ஆகும். மசாலாவை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 30 மினிட்ஸ்க்கு மேரினேட் பண்ணிடலாம். 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் எந்த மீன் பொரிச்சாலும் இந்த மெத்தடில் பொரிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா பொரிக்கும்போது அந்த மசாலா எல்லாம் உதிராமல் ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மீன் நிறைய இருக்குது, சாப்பிட்றதுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ நான் இன்னொரு கடாய் எடுத்து அதுலேயே மீனை பொரித்து எடுத்துக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராகவே இருக்குது மீன். கண்டிப்பாக நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.